Hey hello friends, நான் உங்க முகமது அர்ஷத். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பாருங்கள். உள்ளே எடுத்துக்குது. ஸோ அதுவே வந்து ஓப்பன் ஆகிடுது. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம வந்து டாய் ஸ்டோரின்னு ஒரு இடத்துல தான் இருக்கும். ஸோ டாய் ஸ்டோரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படத்தோடைய பேர் பார்த்துருக்கோம். ஸோ இவங்க வந்து கடைக்கே வச்சுருக்காங்க. நானுமே வந்து சின்ன வயசுலேருந்து ஃபுல்லாகவே நான் வந்து டாய்ஸ் சுத்தமாக யூஸ் பண்ணதே கிடையாது, விளையாண்டதே கிடையாது மார்ஷல் ஆர்ட்ஸ் இருக்கிறதுனால. ஸோ போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபாரின் ஐட்டம்ஸ் ப்ளஸ் இந்தியன் ஐட்டம்ஸ் நிறையா டாய்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து டொயோட்டோ FJ க்ரூஸ். இது வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் தான். இது வந்து 1:12 ஸ்கேல் ரேஷியோ, ஃபுல் ஃபங்க்ஷன் ரேடியோ கண்ட்ரோல். இது வந்து ரேசர்னு ஒரு கம்பெனியோடது. உங்களுக்கு அந்த கம்பெனி மேலே ஏதாவது பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணால் இந்த கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். அதுக்கப்புறம் இது வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி. அதாவது பேட்டரி வந்து நம்ம மாற்ற தேவையில்ல, ரீசார்ஜ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த காரை. கைஸ், இங்கே வந்து நிறையா வகையான கன்ஸ் எல்லாமே இருக்குது. மேலே பாருங்கள், இந்த எக்ஸ் ஷாட், அந்த மேலே எவ்வளோ பெரிய மிஷின் கன் மாதிரி வருது பாருங்க. ப்ளஸ் வந்து இந்த வந்து நர்ஃப்னு போட்டிருக்கு. நிறையா இந்த மாதிரியான கன்ஸ்லாம் நிறையாவே இவங்ககிட்ட இருக்குது. ப்ளஸ் வந்து பெரிய பெரிய எப்படி சொல்கிறது, பெருசாக இந்த இதை வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த டபுள் பேரல், அதுக்கப்புறம் பக்கத்தில் நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் கன்ஸ்லாம் இருக்குது. இது வந்து இந்த சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம தண்ணியில் போட்டோம்னா பபிள்ஸ் மாதிரி வரும். இதை வச்சு கூட பசங்க விளையாடலாம். எந்த விதமான பாதிப்பும் பிள்ளைங்களுக்கு வராது. ஸோ நர்ஃப்ன்றது நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம மேலே பாருங்கள், இவ்வளோ பெருசாக அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம், பெருசாக கொண்டு வரலாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதிலே வந்து 2 விதமான குவாலிட்டியுமே இருக்குது. ஹை பட்ஜெட் ப்ளஸ் லோ பட்ஜெட் ரெண்டுமே இவங்ககிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்க்கு தேவையான புல்லட்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட இருக்குது. இவங்ககிட்ட கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக கூட வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பார்பி செக்ஷன். பார்பியில் வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் பார்பிஸ் இருக்குது. ஒரிஜினல் பார்பிஸ் எல்லாமே. நம்ம வந்து டூப்ளிகேட் பார்பிஸ் வந்து நிறையா பார்த்துருக்கோம். இந்த மன்னடியில் வந்து ஒரிஜினல் பார்பிஸ் வந்து சுத்தமாக கிடைக்காது. அதேமாரி எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த டாக்டர் மாதிரி இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எஸ்பெஷலி இப்போ ஒன்று எடுக்கிறாங்க பாருங்கள். இது வந்து இது கூட வந்து அந்த பார்பி பேக்ஸு, அம்ப்ரெல்லா இந்த மாதிரி வரும். ப்ளஸ் வந்து இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் சவுண்டு, லைட் எல்லாமே செம்மையாக வரும். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து மதுரை அந்த சாரீ உடுத்தின மாதிரி ஒரு பார்பி, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதிலே போட்டிருக்காங்க கலர்ஸ் ஆஃப் இந்தியா சீரியஸ் சம்திங் சொல்லிட்டு. இந்த மாதிரியான டாய்ஸ்லாம் வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்பி வாங்க முடியாது, பார்பி ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரியான உள்ள டால்ஸ்லாம் இருக்குது. அதுலேயும் வந்து 2 ரேஞ்ச் இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் லோ ரேஞ்சு, மேலே உள்ளது வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சு. 2 விதமான டாய்ஸுமே இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க இந்த மாதிரியான டாய்ஸும் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது கார் மாதிரியே இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து ரிமோட் கண்ட்ரோல் தான். ப்ளஸ் வந்து இந்த ஒரு ஆப்ஷனும் இருக்குது. இங்கே பாருங்கள், வாட்ச் மாதிரி இருக்குது. இது வந்து சென்சாரில் வந்து இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ நான் எதுவும் சொல்ல விரும்பல, ஸோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் ஹாட்வீல்ஸ் எல்லாமே இருக்குது. நான் வந்து ஆடில் தான் பார்த்துருக்கேன். ஸோ இங்கே எல்லாமே இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல். அந்த ஆடில் பார்த்த மாதிரியே இருக்குது, செம்மையாக இருக்குது. இது வந்து சீல்டில் இருக்கிறனால வந்து ஆப்ரேட் பண்ணி பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ பேபிஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி
பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபிஷர் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இது வந்து ஜஸ்ட் பார்ன் பேபிஸ்க்கு. ஸோ இதில் வந்து எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும் உண்மையிலே. இதுவும் அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு வந்து அட்ராக்ட் பண்ணும் எல்லாமே. இப்போ குழந்தைங்க சாப்பிட்லன்னா இந்த மாதிரியான பொருட்களை காமிச்சு நம்ம அவங்கள சாப்பிட வைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வைப்ஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பாட்டில்ஸ் இருக்குது. பாட்டில்ஸ்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரீமியமாக இருக்குது. பார்க்குறதுக்கே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நச்சுன்னு இருக்கும் உண்மையிலே சூப்பராக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இந்த தாமஸ் ட்ரெயின் இருக்குது. தாமஸ் ட்ரெயின் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இதுலேயே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியும் இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா வந்து ரிமோட் கண்ட்ரோல்லேயும் வந்து ட்ரெயின் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ஐட்டம் எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்படின்னா இப்போ நம்ம கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் நார்மலாக இருக்கும், அந்த பிள்ளைங்க எடுத்து விளையாடுற மாதிரி ஆப்ரேட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அது எப்படி ஒர்க் ஆகுமா. இப்போ இந்த மிக்ஸி பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த கிரைண்டர் எல்லாமே வந்து ஒர்க் ஆகுமா. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது, நச்சுன்னு இருக்குது. அதேமாரி இன்னொரு ஐட்டமும் இருக்குது, பேக். அதாவது அந்த பெட்டி மாதிரி இருக்குது. பெட்டியிலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் அந்த பெட்டியை கூட நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அந்த பேக்கை எடுத்து வந்து நம்ம இது பண்ணலாம், ஃபுல்லாக செட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட் பண்ணலாம், இந்த ஃபோட்டோவில் உள்ள மாதிரி செட் பண்ணலாம். இது வந்து சீல்ட் ஆகிருக்கு, இந்த மாதிரி இதாக்கலாம். உள்ளே வந்து இந்த மாதிரியான கிட்ஸ் இருக்கும், ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான அமைப்பில் வந்து நம்ம கொண்டு வரலாம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்ன வயசில் வந்து இந்த மேஜிக் ஸ்லேட்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதேமாதிரி கிடையாது. இது வந்து அந்த டேபிள் மாதிரி இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் வந்து இது உள்ள இன்செர்ட் பண்ணோம்னா அந்த லைட் வந்து இந்த டேபிள் அடிக்கும். பார்க்குறதுக்கே குழந்தைங்களுக்கு வந்து அட்ராக்டிவாக இருக்கும், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். பாருங்கள், இது வந்து பார்க்க கேமரா மாதிரி இருக்குல்ல, இது வந்து ப்ரொஜெக்டர் மாதிரி வந்து ஃபங்க்ஷன் ஆகும். பாருங்கள், இது அப்படியே இந்த வாலில் வந்து நம்ம இருட்டில் வந்து நம்ம போட்டு விட்டோம்னா அது ப்ரொஜெக்ஷன் ஆகி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ இங்கே பாருங்கள் கேமரா. இது பார்த்தீங்களா, பசங்கள்லாம் வீட்டில் வந்து இந்த பாலை வச்சுலாம் அடித்து உடப்பானுங்க. ஸோ அந்த மாதிரியான பசங்களுக்கு இந்த மாதிரியான பால் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். ஏன்னா இது வந்து எப்படின்னா அந்த கீழே வந்து அந்த ஏர்லேயே போகும். இப்போ பசங்க வந்து தள்ளி விட்டு மிதிப்பானுங்கல்ல, இது வந்து எங்கேயுமே போய் அடிப்படாமல் அப்படியே பறக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம டெமோ பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த லைட் எரியறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த வாக் பண்ணி வர்றது, குழந்தைங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து உண்டியில் வாங்கி தருவோம்ல காசு சேர்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி உள்ளேயும் காசு போடலாம். இன்னொன்று நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து காசை நம்ம இப்படி வச்சோம்னா உள்ளே எடுத்துக்குது. சப்போஸ் நம்ம எடுக்கணும்னா இங்கே நம்ம வந்து பாஸ்வேர்ட் செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து டம்மியாக ஒன்று போட்டு வச்சுருக்கோம் நம்ம. ஸோ அதுவே வந்து ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆகி இப்படி எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார்ஸ் எல்லாமே இங்கே வந்து பெருசுல இருந்து அதுக்கப்புறம் அப்படியே சின்னது எல்லாமே அந்த வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கார்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்பீடு போகும்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள். இது வந்து காராகவும் மாறும், ப்ளஸ் வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மர் டாய் மாதிரி இருக்கும், ப்ளஸ் வந்து ரிமோட் கண்ட்ரோல். இது ரிமோட் கண்ட்ரோல் வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த 360 கார் இதிலே போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து தலைகீழெல்லாம் ரோல் ஆகுமா, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த லைட்னிங் வரும் போல். ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் டாய்ஸ் எல்லாமே நம்ம வீட்டு பிள்ளைங்கலாம் எதை கொடுத்தாலும் உடச்சிருங்க. பட் இதெல்லாம் வந்து இந்த பிவிசி பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு ஒரு தரமான பிளாஸ்டிக். என்னெல்லாம் அவனுங்க நொறுக்க ட்ரை பண்ணாலும் ஒரு சீக்கிரத்தில் நொறுக்க முடியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் உடைக்க ட்ரை பண்ணுவானுங்க நம்ம பசங்க. அந்த மாதிரியான பசங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் தான் இந்த இந்தியன் டாய்ஸ் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா ட்ரோன், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. இது வந்து நம்ம ஃபோனோட வந்து கனெக்ட் பண்ணி இதில் உள்ள இந்த கேமரா ஆப்ஷன் இருக்குது, மேலே போட்டிருக்கு. இதோட இந்த கேமரா ஆப்ஷனை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும் உண்மையிலே. குழந்தைங்க யூஸ் பண்ணுறாங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் இது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே. ஸோ இது வந்து குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம் வந்து சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. எனக்கு இங்கே ஃபீல் ஆகுது, தொட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ஃபீல் ஆகும் அப்படியே ஸ்பாஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. பட் ஆனால் இது கொஞ்சம் வந்து அதை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி நூல் வருது அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு கேம்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக போர்டு கேம்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸ்கில்மேட்டிக்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த போர்டு எல்லாமே வந்து சும்மா நச்சுன்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க பாருங்கள். இது பாத்திங் டேபிள். இது பார்த்தீங்கன்னா கீபோர்ட்ஸ் எல்லாமே இருக்குது, எல்லா வேரியண்ட்லேயுமே இருக்குது. பட் ஆனால் ப்ரொஃபஷனல் கிடையாது, நார்மல் பேசிக் கீபோர்ட்ஸ் தான் எல்லா வெரைட்டியுமே இருக்குது பாருங்கள். பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியமாக அந்த மண்பானை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இது வந்து இந்த கிளேயில் பண்ணுறது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. கிளேயில் தான் நல்லா வெயிட்டாக இருக்குது, உள்ளே பார்த்தா வந்து கிளே இருக்குது. இந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. குழந்தைங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது. இது வந்து இந்த கிரிக்கெட் கிட் மாதிரி இது ஸ்போர்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபுட்பால் வாலிபால் அந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் காட்டுறேன். ஸோ இது வந்து பிராண்ட், இது காஸ்கோ வந்து பிராண்டு, நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து வாலிபாலுன்றனால வந்து வாலிபால் வந்து வெயிட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேட் ஷூ இருக்குது. ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொன்னாங்க. பட் ஆனால் நான் ஒருவாட்டி செம்மையாக விழுந்திருக்கேன் கராட்டே கிளாஸில் ஒருவாட்டி ப்ராக்டிஸ் பண்ணும்போது. ஸோ நான் அது வந்து இது பண்ணி பார்க்கல, ட்ரை பண்ணி பார்க்கல. அதேமாதிரி ஸ்கேட் போர்ட்ஸ் இருக்குது, நான் காட்டுறேன் இருங்க. இது வந்து ஸ்கேட் போர்ட்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ பாருங்கள் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. வீல்ஸும் அதேமாதிரி நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இந்த போர்டுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டென்ட்டு ட்ரெக்கிங்லாம் போனால் டென்ட்டு போடுவாங்க பார்த்தீங்களா? அதேமாதிரி குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நடு வீட்டில் போட்டு விட்டுருலாம். ஸோ ஃபன்னாக இருக்கும். ஸோ நான் வாங்கலான்ற எனக்கு ஐடியா இருக்குது எங்கள் அக்கா பொண்ணுக்கு. ஸோ பார்ப்போம், போகும்போது வாங்க முடியுதான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பட்டுப்பாவாடை என்னன்னா இங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒரு சில இது இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் கிடைக்காது. இது வந்து 6 மாதத்துலேருந்து 12 மாதம் குழந்தை வரைக்கும் போடலாம். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வந்தால் இது கண்டிப்பாக இதுவும் உங்கள் குழந்தைக்கு தேவைன்னா வாங்கிட்டு போங்க. கிட்டார்லாம் இருக்குது, செம்மையாக இருக்குது. கிட்டார்லாம் எனக்கு வாசிக்கின்ற மோனல் ஆசை, ஆனால் கேட்க தான் முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா இந்த ஜெங்கா, இந்த வுட் பிளாக்ஸ், இது இந்த எடுத்து விளையாடுற மாதிரி இது நல்லா ஃபன்னாக இருக்கும். இது வந்து சின்ன பசங்கன்னு கிடையாது, நம்ம கூட விளையாடலாம். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா? இது வந்து இந்த விண்டேஜ் டைப் கார் இது. ஸோ இந்த சின்ன காருக்குள்ளே எவ்வளோ விஷயம் வச்சுருக்காங்க. காரை அந்த கதவை திறக்கிற மாதிரிலாம் இருக்குது, பார்க்குறதுக்கே செம்ம கிளாஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக வந்து மெட்டலில் மேட் பண்ணுது, ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, குவாலிட்டியும் நச்சுன்னு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டர், அதுக்கப்புறம் அந்த சென்சாரில் இயங்கக்கூடிய இந்த மாதிரி இது வந்து நம்ம ஒரு டெமோ பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஃப்ளை எல்லாமே வந்து பறக்கும், பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. என்ன டெமோ? இதோட டைல் எல்லாமே வந்து மெட்டல். பெட்ரோல் போட்டுறீங்களா? இல்ல விடு கரண்ட் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு கை எடுத்தது உடஞ்சது. அது பயமா இருக்குது விடுறதுக்கு, சப்போஸ் உடஞ்சிரும் போது. செம்மையா காத்து வருது. ஆனால் விடு எப்படி விடு. பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் வாங்கினோம் இங்கே வந்து. ஸோ அந்த சின்ன பசங்க அந்த உட்கார மாதிரி அவங்க வந்து கிஃப்ட் பேக்கிங்கும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவை, உங்களுக்கு கிஃப்ட் பேக்கிங் மாதிரி பண்ணணும்னா இந்த மாதிரி அவங்க பண்ணி தருவாங்க. பார்க்குறதுக்கு நல்லா குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உண்மையிலே செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, ஜாலியாக இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்னேன்ல, நான் வந்து டாய்ஸ் வச்சுலாம் நான் வந்து விளையாண்டதே கிடையாது சின்ன வயசுலேருந்து. ஸோ இங்கே வந்து நாங்கள் வீடியோ எடுத்தோம், அப்படியே கொஞ்சம் விளையாண்டோம். ஸோ அதையும் நான் போடுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா பாரிஸ் மன்னடியில் இருக்குது, தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்டில். லிங்க்கில் நான் வந்து நான் அட்ரஸ் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது என்கிட்ட பேசணும் இல்லை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே இல்லை என்னோட ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லேயே கேளுங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ வந்து பார்க்கலாம். பாய்.